போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ லங்ஸ் ரெண்டே வழி தான் வெளியேற்றி ஆகணும். ஒன்று மூக்கில் சளியாக வெளியே தள்ளி ஆகணும், இல்லை மோஷன் வெளியே தள்ளணும். இது ரெண்டும் தள்ள முடியலன்னா தான் அது ஸ்கின் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கும். அதை நாம் சரியாக புரிஞ்சு கொண்டால் போதும், கம்ப்ளீட்டாக அந்த லங்ஸ்க்கு என்னென்ன ஃபேவர் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே ஃபேவர் பண்ண முடியும். சரி, இப்போ ஒருத்தவங்க மூச்சுத்திணறல் வந்தோன்னு என்ன பண்ணிடுறாங்க, உடனே பஃப் யூஸ் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த மருந்து அங்கே போய் எப்படி வேலை செய்யுது, அது bronchodilators அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொன்ன மாதிரி அந்த bronchioles இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ் என்ன பண்ணும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ளி விடும், அப்பத்திக்கு தள்ளி விடும். ஆனால் அந்த சளிக்கழிவுகள் என்ன ஆகும், நம்முடைய லங்ஸ்லேயே போயிட்டு செடிமெண்டேஷன், நல்ல ஸ்டாக்னேஷன் ஆகும். அப்போ அந்த ஸ்டாக்னேஷன் ஆக ஆக நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஆஸ்மா wheezing இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு முதுகில் நடுக்கோடே தெரியாமல் அப்படியே உப்பலாகிக்கிட்டே போகும். அவங்க தலைக்கு போகக்கூடிய